Hey guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க அஜிகுட்டி. ஓகே, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மகிட்ட ஒரு ஹீரோ இம்பல்ஸ் வந்து இருக்குது. அது என்னன்னா ஃபுல்லாவே மாடிஃபை பண்ணி வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா ஒரு ரேலி ரேஸ் ஓட்டுறதுக்காண்டி அவங்க வந்து ஃபுல்லாவே ஒரு ஸ்டாக் இம்பல்ஸ். இது வந்து ஓல்டு மாடல் தான், நியூ மாடல் இல்லை, ரொம்பவே ஒரு பழைய மாடல் தான். மாடல் என்னன்ட்டு நான் பைக் ஓனர்கிட்ட வந்து நான் கேட்டு உங்களுக்கு ஒரு டிஸ்கிரிப்ஷனில் லைட்டாக போட்டு விட்றேன். என்ன மாடல்னு தெரியல, இல்லை டிஸ்பிளேலே ப்ளே பண்ணுறேன். ஓகே, அது இருக்கட்டும். இது வந்து என்னெல்லாம் மாடிஃபை பண்ணியிருக்காங்க, எப்படி இருக்குது, அந்த ரேலி ரேஸ்க்காண்டி ஒரு ஸ்டாக் இம்பல்ஸை வந்து எப்படி டிஃப்ரெண்ட்டாக ரெடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க நண்பா. ஓகே, நம்ம வீடியோ வந்து இப்போ கொஞ்சம் குவாலிட்டி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம். அது எப்படி இருக்குது அப்படின்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன் அப்படின்னா நம்ம வந்து புதுசாக நம்ம சேனலுக்காண்டி ஒரு புது ஃபோன் செகண்ட் ஹேண்ட்ஸாக நம்ம வாங்கியிருக்கோம். ஒரு 3 month யூஸ் பண்ணது, அது வந்து நம்ம இப்போ வாங்கியிருக்கோம். அதோட வீடியோ குவாலிட்டி தான் இது நம்ம இன்ட்ரோவில் பார்த்துட்ருக்கோம். இது எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க நண்பா. அப்போ தான் எனக்கு கொஞ்சமாக ஹாப்பியாக இருக்கும். ஓகே, வீடியோ குவாலிட்டி கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகிருக்கு அப்படின்னு. ஓகே, இந்த வண்டியை வந்து இன்றைக்கி ஃபுல்லாகவே நம்ம ஒரு ஆஃப் ரோடிங்லையும் ஓட்டி பார்க்க போகிறோம், ஆன் ரோட்லேயும் ஓட்டி பார்க்க போகிறோம். ஓகே நண்பா, நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க நண்பா. நம்ம சேனலில் 10K சப்ஸ்கிரைபர் வந்த பிறகு நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்களுக்கு நான் ஒரு 4-5 gift வாங்கி வச்சுருக்கேன். 10K இப்போ ரீச் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொஞ்சம் நம்ம 10K வந்துட்டோம் அப்படின்னா அந்த gift என்ன அப்படிங்கிறத நீங்களும் பார்த்துடலாம். ஓகே நண்பா, வாங்க அந்த வண்டியில் என்னெல்லாம் எப்படிலாம் சேஞ்சில் இருக்குது அப்படிங்கிற பார்த்துருமா. சைலன்சர் மாற்றிருக்காங்க. ஜஸ்ட் ஒரு சவுண்ட் செக் பண்ணிட்டு இன்ட்ரோ போட்டோம். வாவ் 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 வாவ். ஓகே நண்பா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆரம்பிக்கலாங்களா? ரெடி டு ராக் ஆஃப் ரோடிங். ஓ இது கார்னரிங்லாம் பயங்கரமாக இருக்குது. எந்திரிச்சுன்னா இந்த வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். வண்டி முள்ளில் மட்டும் ஏறிடக்கூடாது. ஓ வெறித்தனம் வேறு லெவலில் இருக்குது. சைலன்சர் ஏர் ஃபில்டர்லாம் ஓப்பனில் தான் இருக்குது. இது ஒரு சும்மா ஒரு எம்டி இடம் தான், அடுத்தவங்களோட இடம்லாம் கிடையாது. வேறு ப்ரொஃபஷ்னலாக ட்ராக்கும் கிடையாது. இது இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் பார்ப்போம். ஓ ஓ ஓ ஓ என்ன பண்ணால் ஆஃப் ரோடு வண்டி ஓட்டினது இல்லை அப்படிங்கிறதுனால பேக் வீல்லாம் அப்படி சுற்றுதியா. இப்போ ஆஃப் ரோடு ஓட்டி பார்த்துக்குவோம், கொஞ்சம் ஓட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆன் ரோட்டில் ஓட்டிக்கலாம் நண்பா. ஓகே, மழை வேற பெய்ய ஆரம்பிச்சிட்டு. ஓ ஓ ஓ போடு போடு பைய போனால் பார்த்தா நார்மலாக. சஸ்பென்ஸ்லாம் பயங்கரமாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் ஒரு ஆஃப் ரோட் பைக்கு, அதுவும் ஆஃப் ரோடில்.
எல்லாம் ட்ராக் இல்லை, இது ஒரு ஆஃப் ரோடிங்காக இருக்கிறதுனால சின்ன சின்ன பள்ளம்லாம் பார்க்க வேண்டாம் நண்பா, அசால்ட்டாக போகுது. ஓ ஓ வெறித்தனம். இதில் முள் இருக்காது, அதனால் பயப்படாண்டா, ஃபுல்லாகவே இந்த சின்ன சின்ன செடி தான் இருக்கும். கீழே போட்டு கொண்டுறாமலே. ஓகே, ஆஃப் ரோடிங் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்மளும் தனியாக ரவுண்டு ஓட்டி பார்த்துக்கலாம். நம்ம தனியாக ஓட்டி பார்த்துக்கலாம். இதோட ஃபுல் பவர்லாம் நம்ம யூஸ் பண்ண முடியாது, அதெல்லாம் ப்ரொஃபஷ்னல் ரைடரால் மட்டும்தான் முடியும். நம்ம வந்து இதில் ஒரு கால் வாட்சி கூட யூஸ் பண்ணிவிட்டோம். அவங்க நார்மலாக பிட்டுக்கு அந்த என்ன ரேஸ்லாம் முடிச்சுட்டு பிட்டுக்கு போகும்போது என்ன ஸ்பீடில் ஓட்டுவாங்களோ அது மட்டும் தான் நம்ம இப்போ ஓட்டிகிட்டு இருக்கோம் வண்டி. ஆனால் வெறித்தனமாக சரியான ஸ்டேபிளாக இருக்கு நண்பா. அப்படி பேக்கில் ஒரு கேமரா செட் பண்ணியிருந்தா தெரியும், அதோட டயரில் அந்த மண்ணெல்லாம் குவாரி எரியுறதை. வாவ், அப்படி இருக்குது. பேக் வீல் தனியாக அப்படி செதுக்கிட்டு போகுது நண்பா. வேறு லெவல், வேறு லெவல். கேமராவில் மழை தண்ணி பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்டாண்டிங்கில் நின்று ஓட்டும் போதும் ரொம்ப நல்லா இதாக இருக்குது. இந்த வியூ எப்படி இருக்குது பாருங்க நண்பா. ஓகே, அப்படி ஒரு கட் அடித்து திருப்பிக்கலாம். சூப்பர். வேறு லெவல். ஓகே நண்பா, இப்படி ஆன் ரோட்டில் ஓட்டி பார்த்துக்கலாம். ஓகேயா, ரொம்பவும் போட்டு இங்கே இடம் சுற்றிட்டு இருக்காண்டா. வேறு லெவல். ஃபஸ்ட் டைம் இம்பல்ஸ் ஓடுறேன் நண்பா. அதுவும் ட்ராக்குக்காண்டி, ரேஸ்க்காண்டி, ஒரு ரேலி ரேஸ்க்காண்டி ரெடி பண்ண வண்டி, ஃபுல் பவர் அப் பண்ண வண்டி. வேறு லெவல். மிஸ்டர் ரபின் ஸ்டண்டில் போட்டு வெளுத்து வாங்கிட்டுருக்காரு. ஒரு வீலி போட்டு பார்ப்போம். இரு, அவன் வீலி போடுறது. அங்கே ஓடிப்போம், நம்ம மேக் ஓடி போவோம். ஒரு வீலி போடுறது பாருங்க நண்பா. ஓடி நல்லா பழகிட்டான். இவனோட இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, மழை தூத்த ஆரம்பிச்சிட்டு கேமராவில் தண்ணி இருந்துன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து நல்லாவே ஒரு ஹைட்டு. எனக்கு இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது ஜஸ்ட்டு நம்ம ஊருக்குள்ளே வச்சு ஓட்டுறதுக்காண்டி இப்படி ஒரு வண்டி வாங்கலான் இருக்கேன். சஸ்பென்ஷனை பாருங்க நண்பா, வெறித்தனம்ல. இது எல்லாமே எங்கள் ஊர் மலை சைடு தான். ஃபுல்லாகவே அப்பப்போ வந்து சின்ன சின்னதாக மழை பெஞ்சிட்டு ரொம்பவே நேச்சுரல் அப்படி க்ரீனாக இருக்கும். அதுக்கேற்றாப்புல இப்படி ஒரு ஆஃப் ரோட் பைக் எப்படி இருக்குது. இதோட ரைடு இங்கே வர சீட் இருக்குது, இங்கே வரைக்கும் உட்காந்து ஓட்டலாம். எப்படி ஏன்னா அந்த கார்னரிங் பண்ணும்போது இங்கே முன்னாடி உட்காந்துருப்பாங்க, உட்காந்துட்டு அப்படி கார்னரிங் பண்ணுவாங்க. ப்ரொஃபஷ்னலாக வந்து இதெல்லாம் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஹேண்டில் பேர்லாம் நல்ல ஒரு வைடான இருக்குது. வா, பிரேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது நண்பா. இதெல்லாம் கார்னரிங் தான் பண்ண முடியாது, ஏன்னா ரேஸ் ட்ராக் பைக்கா. சஸ்பென்ஷன் தான் சொல்லவே முடியாது, நீங்களே பாருங்க நண்பா. அப்படி நம்ம வெளிநாட்டு பைக்கர்ஸ்லாம் பண்ணுவாங்களா, அப்படியே 2 புஷ் பண்ணிவிட்டு வீலிங் அடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குது. சரியான சஸ்பென்ஷன். ஆன் ரோட்லேயே எப்படி இருக்குது அப்படின்னா ஆஃப் ரோடில் எப்படி இருக்கும் பாருங்கள். வெறித்தனம்ல. வேறு லெவல், வேறு லெவல். எனக்கு எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்கள் நண்பா. வளர்த்தியாக இருக்கவங்களுக்கு ஆனால் மேபி நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா எல்லாமே கை எல்லாமே வைடானதா, வைடு, வண்டி ஹைட்டு, ஹேண்டில் பேர்லாம் கொஞ்சம் நீளமாகவே இருக்குது. அதனால் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, குட். பைக் இஸ் குட், பவர் வெரி குட். ரொம்பவே நல்லாயிருக்கு. சவுண்ட் எப்படி இருக்குவாங்க. ஓகே நண்பா, வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா ஒரு லைக் பண்ணியிருக்கேன். நம்ம வீடியோஸ்லாம் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, வியூஸ்லாம் நல்லா போகுது. ஆனால் லைக் வந்து கம்மியாக வருது, வீடியோ நல்லா இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ குவாலிட்டிலாம் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்து அப்படின்னா ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் உங்களோட கருத்தை. இந்த பைக் எப்படி இருக்குது அப்படின்னு உங்களோட கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வேறு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க நண்பா.
உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறது அது ஒன்று மட்டும்தான். ஓகே ஓகே, நான் கொஞ்சம் நேரம் ஓட்ட அந்த பைக் கொஞ்சம் ரசித்து நீங்களும் பாருங்கள். ஓகே நண்பா, அந்த வண்டியில் என்னெல்லாம் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாமா? பேக் அண்ட் ஃப்ரண்ட் வீல் வந்து பிக் சைஸ் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. வேறு 2 டயருமே தரமான ஆஃப் ரோட் டயர் நண்பா, தரமான ஆஃப் ரோட் டயர். அப்படி இருக்குது, ஒரு அந்த grip எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. ரெண்டுமே எம்ஆர்எஃப் ரேசிங் gripலாம் ரொம்ப ரோட்டில் ஓட்டும்போது அப்படி பிடிச்சி ஓடின மாதிரியே இருக்குது. பிரேக்கிங் சூப்பராக இருக்குது. ஃபுல் எக்ஸாஸ்ட் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பெண்ட் பைப்போட பாருங்கள், ஃபுல்லாகவே மாடிஃபை பண்ணி தான் மாட்டியிருக்காங்க. இதெல்லாம் மாடிஃபை பண்ணது யார் அப்படின்னா நம்ம இன்ஜின் சைக்கிள்ஸ் மாடிஃபிகேஷன் அவங்க தான். அக்ரா பைக் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது, ஸ்டைலாக இருக்குது. இந்த வண்டிக்கு மேட்சிங்காக இருக்குது. ஒரு ரேஸ் பைக் அப்படிங்கிறதுனால மேட்சிங்காக இருக்குது. ஓகே, மற்றபடி எல்லாமே நம்ம நார்மலாக இம்பல்ஸ் வர மாதிரி தான். ஓகே குட். வேறு ஏர் ஃபில்டர்ஸ் அந்த டூம் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு ஏர் ஃபில்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. வேறு இன்ஜின் வந்து ஃபுல்லாகவே பவர் அப் டியூன் பண்ணியிருக்காங்க. கார்பரேட்டர் வந்து 220 யூஸ் பண்ணியிருக்காங்க. வெறித்தனமான பவர், வெறித்தனமான பவர். எக்ஸ்பல்ஸ் வந்து நம்ம ஆஃப் ரோட்லேயும் ஆன் ரோட்லேயும் பார்த்துருப்பீங்க. எப்படி இருந்து அப்படின்னு உங்களுக்கு தான் தெரியும். நானே வீடியோ ஃபுல்லாக எடிட்டிங் பண்ணிட்டு தான் பார்க்கணும். ஓகே, உங்களுக்கு வியூ எப்படி இருந்து அண்ட் இந்த வண்டியோட எக்ஸ்பீரியன்ஸ், என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வெரி குட், நல்லா இருக்குது. ஆஃப் ரோடில் இதோட ஃபுல் பவரை நம்ம யூஸ் பண்ணவே முடியலை. ஏன்னா வண்டி வந்து போர்ட்டிங்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி அந்த ரேலி ரேஸ் கோயம்புத்தூரில் நடக்குது, அங்கே கொண்டு போகிறதுக்காண்டி வண்டி வந்து பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. அதுக்காண்டி ரொம்பவே பவராக இருக்குது. நார்மல் ஸ்டாக் பைக்கோட ரொம்பவே பவராக இருக்குது. அதை வந்து நம்ம ஃபுல் பவர்லாம் யூஸ் பண்ண முடியல நண்பா. ரைடர் வந்து இவ்வளோ யூஸ் பண்ணுவாங்க, நம்ம யூஸ் பண்ணது இவ்வளோ தான் யூஸ் பண்ணணும், இவ்வளோ தான். ஏன்னா அதுக்கே ரொம்ப பவராக இருக்குது, நம்மளால் தாங்க முடியல. அவ்வளோக்குள்ளே ரொம்ப அப்படி இருக்குது, ரொம்ப ஒரு ராவான பவரை அப்படி வெளியே காட்டுது. ஓகே நண்பா, வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணி உங்களோட கருத்தை வந்து கீழே கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க நண்பா. ஓகே, பெட்டர் நெக்ஸ்ட் வீடியோ. பாய், லவ் யூ ஆல், டேக் கேர். Violence, violence, violence. I don't like it.